நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது சுல்லான் ராஜேந்திரன் வழங்கும் சுல்லான் டிவி. சென்னை இந்திய நாடு என்ன, அவர்கள் அப்பன் வீட்டு சொத்தா என அமைச்சர் துரைமுருகன் காட்டமாக விமர்சித்துள்ளார். ஒரே நாடு ஒரே தேர்தலை கொண்டு வர ஒன்றிய அரசு தீவிரம் காட்டி வருகிறது. இது தொடர்பாக சட்டம் மசோதா நாடாளுமன்ற சிறப்பு கூட்டத்தில் தாக்கல் செய்யப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனிடையே இந்தியா தனது நாட்டின் பெயரை இந்தியா என்பதை பாரத் என மாற்ற இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதை உறுதி செய்யும் வகையில் ஜனாதிபதி பிரதமர் மோடி ஆகியோரின் பங்கேற்கும் நிகழ்ச்சி நிரல் அழைப்பிதழில் இந்தியா என்பதற்கு பதிலாக பாரத் என அச்சிடப்பட்டுள்ளது. இதற்கு எதிர்க்கட்சிகள் மிகப்பெரிய அளவில் எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை என்றாலும் மக்களவையில் இந்தியா என்பது பாரத் என மாற்றப்பட்டால் ஏற்படும் விளைவுகள் குறித்து விவாதம் தொடங்கியுள்ளது. இந்நிலையில் சென்னையில் நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அமைச்சர் துரைமுருகன், நாடு எங்கேயோ போகிறது, எங்கே போய் நிற்கும் என்று தெரியவில்லை. குறுகிய மனப்பான்மை உடையவர்களிடம் ஆட்சி கிடைத்து விட்டதால் நாடு படாத பாடுபடுகிறது. ஒருவேளை சட்டமன்றத்தை கலைத்துவிட்டு அமெரிக்க அதிபர் போல் மோடி வர விரும்புகிறாரோ? இந்திய நாடு என்ன, அவர்கள் அப்பன் வீட்டு சொத்தா என மாகாணத்தை தமிழ்நாடு என்று மாற்றினோம். ஏனென்றால் இந்து தமிழ் பேசும் தேசம், கலாச்சாரம் என பல்வேறு வரலாறுகள் இங்கு உள்ளது. ஆனால் பாரதத்துக்கு என்ன உள்ளது? எனவே குறுகிய மனப்பான்மை உடையவர்களிடம் ஆட்சி கிடைத்து விட்டதால் நாடு படாத பாடுபடுகிறது என்றார். மேலும் இந்த மண்ணில் பிறந்தவர்களை எப்படி சிறுபான்மையினர் என்று சொல்வது? கேள்வி எழுப்பிய அமைச்சர், சிறுபான்மையினருக்கு எப்போது ஆபத்து வந்தாலும் திமுக உடனே வந்து நிற்கும் என தெரிவித்தார். சென்னை சனாதனம் பற்றி அமைச்சர் உதயநிதி பேசியதன் முழு விவரம் அறியாமல் பிரதமர் மோடி பேசுவதாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் விளக்கம் அளித்துள்ளார். உதயநிதி சொல்லாத ஒன்றை பரப்பியது குறித்து பிரதமர் மோடி அறிந்து பேசுகிறாரா, அறியாமல் பேசுகிறாரா எனவும் முதல்வர் மு.க. ஸ்டாலின் கேள்வி எழுப்பியுள்ளார். அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பேசிய முழு விவரம் அறியாமல் ஒன்றிய பிரதமர் பேசுவதா? தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிக்கை. சென்னையில் தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கத்தின் சார்பில் நடைபெற்ற சனாதன எதிர்ப்பு மாநாட்டில் உரையாற்றிய இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி சனாதனம் குறித்து சில கருத்துக்களை தெரிவித்தார். பிற்படுத்தப்பட்டோர், பட்டியலினத்தோர், பழங்குடியினர், பெண்ணினத்திற்கு எதிரான சனாதன கோட்பாடுகளை ஒழிக்க வேண்டும் என்றுதான் அமைச்சர் பேசினாரே தவிர எந்த மதத்தையும் மத நம்பிக்கைகளையும் புண்படுத்தும் வகையில் பேசவில்லை. பிறப்பின் அடிப்படையிலான ஏற்றத்தாழ்மையையும் பெண்ணடிமைத்தனத்தையும் நியாயப்படுத்தும் பழமைவாத வர்ணாசிரம மனுவாத சனாதன சிந்தனைகளுக்கு எதிராக இந்திய துணை கண்டத்தில் தந்தை பெரியார், அண்ணல் அம்பேத்கர், ஜோதிபா பூலே, நாராயணகுரு, வள்ளலார், வைகுண்டர் என பல பெரியோர்கள் குரல் கொடுத்து வந்துள்ளனர். அந்த மரபின் நீட்சியாக ஜாதியின் பெயராலும் சாஸ்திரங்களின் பெயராலும் ஒடுக்கப்பட்ட மக்களின் உரிமையை, பெண்களின் சமத்துவ வேட்கையை மறுத்து சுரண்டலை நியாயப்படுத்துவதற்கு எதிரான கருத்தியல் ரீதியான வாதங்கள் இந்திய தேசத்தின் பல முனைகளில் இருந்தும் தொடர்ந்து ஒலிப்பதை சமூகவியல் ஆய்வாளர்கள் அறிவார்கள். நிலவுக்கு சந்திராயன் விடும் இந்த காலத்திலும் ஜாதி வேற்றுமைகள் கற்பித்தும் வர்ணாசிரம கருத்துக்களை சொல்லி பாகுபாடுகளை வலியுறுத்தியும் இந்த பிளவுபடுத்தும் எண்ணங்களுக்கு ஆதரவாக சாஸ்திரங்களையும் சில பழைய நூல்களையும் மேற்கொள்ள காட்டியும் சிலர் பிரச்சாரம் செய்து வரத்தான் செய்கிறார்கள். குழந்தை திருமணத்தை ஆதரித்து மாநிலத்தின் ஆளுநரே பேசுகிறார். குழந்தை திருமணம் செய்தவர்கள் மீது சட்ட ரீதியான நடவடிக்கை எடுத்தால் அதற்கும் தடை போடுகிறார்கள். நானே குழந்தை திருமணம் செய்து கொண்டவன்தான் என்றும் அந்த எண்ணங்களை நியாயப்படுத்தி பேசி வருகிறார். பெண்களை இழிவுபடுத்தியும் வேலைக்கு போகக்கூடாது என்றும், கணவனை இழந்த பெண்கள் மறுமணம் செய்து கொள்ளக்கூடாது என்றும், மறுமணத்திற்கு மந்திரமே கிடையாது என்றும் இன்னமும் சிலர் ஆன்மீக மேடைகளில் பேசி வருகிறார்கள். சமூகத்தின் சரிபாதிக்கும் அதிகமான பெண் இனத்தை சனாதனம் என்ற சொல்லை வைத்துதான் அடிமைப்படுத்த நினைக்கிறார்கள். இத்தகைய அடக்குமுறை சிந்தனைகளுக்கு எதிராகத்தான் அமைச்சர் உதயநிதி பேசினார். இத்தகைய கொள்கையை முற்றிலுமாக ஒழித்தாக வேண்டும் என்று சொன்னார். இதனை தாங்கிக் கொள்ள முடியாத பாஜக ஆதரவு சக்திகள் சனாதன எண்ணம் கொண்டவர்களை இனப்படுகொலை செய்ய சொன்னார்கள். உதயநிதி என்ற பொய்யை பரப்பினார்கள். இத்தகைய பொய்யை பரப்புவதற்காக பாஜகவினரால் திட்டமிட்டு வளர்க்கப்படும் சமூக வலைதள கும்பலானது இதனை வடமாநிலம் முழுவதும் பரப்பியது. இனப்படுகொலை என்ற சொல்லை தமிழிலோ ஆங்கிலத்திலோ அமைச்சர் உதயநிதி
உதயநிதி எந்த இடத்திலும் சொல்லவில்லை. ஆனால் அப்படி சொன்னதாக பரப்பினார்கள். பொய்யர்கள் தான் இதனை பரப்புகிறார்கள் என்றால் பொறுப்பு வாய்ந்த பதவியில் இருக்கும் ஒன்றிய அமைச்சர்கள், பாஜக முதலமைச்சர்கள் உண்மையில் அமைச்சர் உதயநிதி என்ன பேசினார் என்பதை தெரிந்து கருத்து சொல்லி இருக்க வேண்டும். மாறாக உள்துறை அமைச்சர் அமித்ஷா, பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் உள்ளிட்டவர்கள் அதே பொய் செய்தியை பரப்பி உதயநிதியை கண்டித்துள்ளார்கள். நான் அப்படி பேசவில்லை என்று அமைச்சர் உதயநிதி தெரிவித்துவிட்ட பிறகாவது தங்களது பேச்சுகளை ஒன்றிய அமைச்சர்கள் மாற்றி இருக்க வேண்டும். ஆனால் அப்படி செய்யவில்லை. உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த ஆன்மீகவாதி ஒருவர் அமைச்சர் உதயநிதியின் படத்தை எரித்து தலைக்கு 10 கோடி என்ற விலை வைத்திருப்பதும் அதனை பாஜக ஆதரவு சக்திகள் பரப்புவதும் தான் இவர்கள் பாணியா? அமைச்சரின் தலைக்கு விலை வைத்து ஒருவர் அறிவிக்கிறார் என்றால் அவர் மீது உத்தரப்பிரதேச மாநில அரசும் நடவடிக்கை எடுத்ததா, வழக்கு போட்டதா? மாறாக உதயநிதி மேல் வழக்கு போட்டுள்ளார்கள். இந்த நிலையில் சனாதனத்தை பற்றி தவறாக பேசினால் உரிய பதிலடி கொடுக்க வேண்டும் என்று ஒன்றிய அமைச்சரவை கூட்டத்தில் பிரதமர் நரேந்திர மோடி பேசியதாக தேசிய செய்தி நிறுவனங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஒரு செய்தி வந்தால் அது உண்மையா பொய்யா என்பதை அறிந்து கொள்ளும் அனைத்து வசதிகளும் நாட்டின் பிரதமருக்கு உண்டு. அப்படி இருக்கையில் அமைச்சர் உதயநிதி சொல்லாத ஒன்றை சொன்னதாக பரப்பியது குறித்து பிரதமர் அறியாமல் பேசுகிறாரா அல்லது அறிந்துதான் பேசுகிறாரா? ஏற்கனவே கடந்த சில வாரங்களுக்கு முன்பு அமைச்சர் ஏவா வேலு பேசிய வீடியோ ஒன்றின் உண்மைத்தன்மையை அறியாமல் நாடாளுமன்றத்திலேயே பேசியிருந்தார் பிரதமர். இதையெல்லாம் பார்த்தால் நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் கொடுத்த எந்த வாக்குறுதியையும் நிறைவேற்றாத பிரதமர் இப்போது மக்களை திசை திருப்பி சனாதன போர்வையை போர்த்தி கொண்டு குளிர்காய நினைப்பதாக தெரிகிறது. மணிப்பூர் பற்றியோ சிஏஜி அறிக்கையில் சொல்லப்பட்டுள்ள 7.50 லட்சம் கோடி ரூபாய் மதிப்பிலான முறைகேடுகளை பற்றியோ பிரதமர் ஒன்றிய அமைச்சர்களுக்கும் இன்னும் வாயே திறக்கவில்லை. ஆனால் சனாதனத்தை பற்றி பேசியவுடன் ஒன்றிய அமைச்சரவே கூடியிருக்கிறது என்றால் இவர்கள்தான் பிற்படுத்தப்பட்ட பட்டியலின் பழங்குடியின மக்களை காப்பாற்றப் போகிறார்களா? பெண்ணினத்தை முன்னேற்றப் போகிறார்களா? அதனால் தான் நேற்று அண்ணல் அம்பேத்கரின் பேரன் பிரகாஷ் அம்பேத்கர் கூட தீண்டாமையை ஆதரிக்கும் சனாதனத்தை எப்படி நாம் ஏற்றுக்கொள்ள முடியும் என்ற கேள்வி எழுப்பியுள்ளார். இதற்கு பிரதமர் பதில் என்ன? பாஜகவுக்கு எதிரான கட்சிகள் அனைத்தும் சேர்ந்து உருவாக்கியுள்ள கூட்டணியானது, இந்தியா கூட்டணியானது பிரதமரை நிலை தடுமாற வைத்துவிட்டது. ஒரே நாடு ஒரே தேர்தல் என ஏதோ பூச்சாண்டி காட்டி வருகிறார். நாடாளுமன்ற தேர்தலை பயந்திருப்பது பாஜக தானே தவிர இந்திய கூட்டணி அல்ல. பாஜகவுக்கு இந்தியா வந்திருப்பது சனாதனத்தின் மீதான ஈடுபாடு அல்ல. இந்தியா கூட்டணிக்குள் எப்படியாவது விரிசலை ஏற்படுத்திவிட முடியாதா என்ற அரசியல் கணக்கு. இதை புரிந்து கொள்ள பெரிய அரசியல் வித்தகம் எதுவும் தேவையில்லை. மேலும் RSS அமைப்பின் தலைவர் மோகன் பாகவத் அவர்களே, சமூக அமைப்பில் சக மனிதர்களை பின்னுக்கு தள்ளிவிட்டோம். நாம் அவர்களை பற்றி கவலைப்படவில்லை. மேலும் அது 2000 ஆண்டுகளாக தொடர்ந்தது. நாம் அவர்களுக்கு சமத்துவத்தை வழங்கும் வரை இடஒதுக்கீடு உள்ளிட்ட சிறப்பு தீர்வுகள் இருக்க வேண்டும் என்று பேசியிருக்கிறார். எனவே இதற்கு மேலும் உதயநிதி பேசியது தொடர்பாக பாஜகவினருக்கு விளக்கம் வேண்டும் என்றால் மோகன் பாகவத் அவர்களை கேட்டு தெரிந்து கொள்ளட்டும். அரசியலுக்கு மத உணர்வை கிளறி ஆதாயம் தேடும் பழுத்த அனுபவமும் நாட்டின் மீது மாறா பற்றும் கொண்ட தலைவர்கள் புறந்தள்ளி பாஜகவிடமிருந்து நாட்டை காக்கும் கடமையை மேலும் வேகப்படுத்துவார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரையில் அதனுடைய கொள்கை கோட்பாடுகளை என்பவை வெளிப்படையானவை. ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்றும் ஏழையின் சிறப்பில் இறைவனை காண்போம் என்றும் இயங்கும் இயக்கம்.